Smart Technology channel. இன்னைக்கு நம்ம TUSA A6 Tyre Inflator ஓட full unboxing and review பதாங்க பார்க்க போறோம். அதில்லாம ஒரு டயருக்கு எவ்வளவு சீக்கிரத்துல ஏர் ஃபில் பண்ண முடியுது நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். சோ இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும் இதுதான் இருக்குதுல லேட்டஸ்ட் மாடல்னு சொல்வேன். அப்படி வந்த மாடல் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 13 minutes to 15 minutes நீங்க வந்து கண்டினியூ ஏர் ஃபில் பண்ணலாம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா up to 30 minutes வரைக்கும் நீங்க வந்து கண்டினியூ ஏர் ஃபில் பண்ண முடியும்னு சொல்லிருக்காங்க. Tyre Inflator பேக்கிங் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா கொடுத்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா மாடல் A6 லேட்டஸ்ட் மாடல். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ்ல வேற என்ன கொடுத்துறாங்கன்னு ஜஸ்ட் உங்களே மென்ஷன் பண்ணிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா Tyre Inflator அது இல்லாம ஒரு சில அக்சஸரீஸும் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே பேக் சைடுல திரும்பினீங்கன்னா முக்கியமானது பாத்தீங்கன்னா வாரண்டி டீல் அண்ட் கஸ்டமர் சர்வீஸ் சொல்லிருக்காங்க. முக்கியமா 1 year ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி டைரக்டாவே கொடுக்குறாங்க. ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அதனால இந்த ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ணதுல ஹாப்பியா இல்ல நீங்க வந்து அன்சாட்டிஸ்ஃபைட் இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மென்ட் பண்ணி தரதா சொல்றாங்க. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3000 இவங்க கொடுத்திருக்கிறது பாக்ஸ்ல MRP. பட் நான் வாங்கியிருக்கிறது பாத்தீங்கன்னா 2799 அமேசான்ல ஆஃபர்ல. நெக்ஸ்ட் நம்ம இந்த Tyre Inflator அன்பாக்சிங் பார்த்தலாம். ஆல்மோஸ்ட் பிரிச்சுட்டேன். உள்ள பிரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ப்ரூஃப் கேரி பேக்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்ஸ் அட்டை பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். டேரெக்டாக இவங்க ப்ராடக்ட் கொடுக்கும்போதே நமக்கு பேக்கில் கேரி பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து Tyre Inflator யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து எடுத்து வைக்கிறதுக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமானதாக என்ன சொல்லாங்கன்னா ஜாயின் TUSA VIP கிளப் இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து வெப்சைட்டில் இதில் கொடுத்துட்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும் 1 year உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வாரண்டி. அதனால TUSA ப்ரீமியம் கிஃப்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி கஸ்டமர் கேர். அதுக்கடுத்து அப்கமிங் ப்ராடக்ட் ப்ரிவியூஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் பண்ணல. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தால் கீழே அப்டேட் பண்ணுறேன் கமெண்ட்ஸில். தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் நீங்கள் போய்ட்டு வெப்சைட்டில் என்ட்ரி பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா 1 year வாரண்டி கிடைக்கும் போது ஏன் வேணும்னு தான் சொல்லுவேன் என்னுடைய வியூவில். நெக்ஸ்ட் இந்த Tyre Inflator யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும் மரத்தில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இதில் இருக்குது அக்சசரிஸோட நேம் எல்லாமே உங்களுக்கு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலாக Tyre Inflator நம்ம கையில் எடுத்துடலாம். கையில் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800 கிராம் தான் கொடுத்துருக்காங்க. கையில் எடுக்கும்போதே நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இது ஃபுல் நமக்கு ABS பிளாஸ்டிக் பாடியில் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் கிடையாது. பாட்டம் சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு லென்த் 10 feet. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய காருக்கு நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக ஏர் ஃபில் பண்ண முடியும். ஜஸ்ட் நீங்கள் வந்து அடாப்டர் இன்செர்ட் பண்ணிவிட்டு அடாப்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக கொடுத்துருக்காங்க. கேபிள் அண்ட் அடாப்டர் நல்ல ஓப்பன் க்ளோஸ் டைப்பில். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் டஃப்பாக இருந்ததுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த பண்ணும்போது ரொம்ப வேகமாகவோ இல்லை ஏதோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஸ்லோவாக எடுத்துகிட்டு அதே போல் க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாகவே க்ளோஸ் பண்ணுங்கள் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில். மற்றபடி உங்களுக்கு கேபிள் அண்ட் அடாப்டர் எல்லாமே சேஃப் கார்டாக உள்ள வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த Tyre Inflatorல. நெக்ஸ்ட் அப்படியே ஃப்ரண்ட் சைடில் வந்து உங்களுக்கு LED லைட் அண்ட் LED லைட் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்துருக்கோம் 3 டைப் ஆஃப் லைட்ஸ் இதில் க்ளோ ஆகுது. நான் செக் பண்ண வரைக்கும் அது நம்ம உங்களுக்கு செக் பண்ணும்போது பார்க்கலாம். டாப் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து டிஸ்பிளே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் செட் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க ப்ளஸ் மைனஸ். நெக்ஸ்ட் ஏர்வாஸ் பார்த்தீங்கன்னா எண்டில் நமக்கு நல்ல ஒரு பிராஸில் கொடுத்துருக்குது. ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஏர் லீக் ஆகாமல் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா த்ரெட்டு டேமேஜ் ஆகுது என்னோட வியூவில். மற்றபடி ஏர்வாஸோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 feet கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் NF தான். கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு அடிஷனல் அக்சசரிஸும் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 amp பேக்கப் ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. வால் அடாப்டர் ஒன்று. ஸோ அதுக்கடுத்து பால் நெடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நமக்கு எக்ஸ்டென்ஷன் நாசில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதுன்னு சொல்லுவேன் இந்த Tyre Inflatorக்கு. ஃபைனலாக ஒரு சில ஸ்பெக்ஸ் இவங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃப்ளேட்டிங் டைம் 20 to 35 PSI உங்களுக்கு 2.5 minutes உங்களுக்கு வந்துட்டு ஏர் ஃபில் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேட்டிங் டைம் 0 to 35 PSI உங்களுக்கு 5.5 minutes. அது நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது ஃபுல் நமக்கு டிசியில் மட்டும் தாங்க ஒர்க் ஆகும். டிசி கரண்ட்டில் ஏசியில் ஒர்க் ஆகுது. அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் இப்போ பேக் சைடு கவர் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற கேபிள் எடுத்துறேன். அப்படியே இன்ஜின் ஆனில் இருக்கணும். அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஜஸ்ட் நான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு 12 volt சாக்கெட்டில் போயிட்டு இன்சர்ட் பண்ணிடுறேன் காரோட சாக்கெட்டில். ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டயரோட வாலில் உங்களுடைய ஏர்வாஸை கனெக்ட் பண்ணுறது தான். ஸ்க்ரூ டைப் பண்ணுறதுனால கொஞ்சம் மெதுவாக நீங்கள் டைட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வால் ஸ்டெம்மை ரீச் ஆகிற வரைக்கும். ஸ்டெம்மை ரீச் ஆன உடனே உங்களுடைய Tyre Inflatorல டயர் ப்ரெஷர் காட்ட ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய டயர் ப்ரெஷர் வந்து 7 PSI இருக்குது. நான் இப்போ வந்து 33 PSI செட் பண்ண போகிறேன்.
ஜஸ்ட் ப்ரெஷர் செட் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் இருக்கிற பட்டன் ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஜஸ்ட் ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்ஐ இன்க்ரீஸ் ஆகும், மனத்தில் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகும். ஸோ நான் இப்போ 33 செட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் நான் இப்போ ஆன் பண்ண போகிறேன் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆன் பட்டன். இப்போ சவுண்டு 33 பிஎஸ்ஐ போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது டைம் நான் நோட் பண்ணிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு அதை கடைசியாக சொல்கிறேன். நாய்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நைட் டைமில் இருக்கிறதுனால ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சவுண்ட் ரொம்ப அதிகமாக கேட்குது. பட் நீங்கள் இது ரோட் சைடில் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது ஒரு நாய்ஸாக இருக்காதுன்னு சொல்லுவேன் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 பிஎஸ்ஐ தொடர்றதுக்கு மேக்ஸிமம் 4 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு. அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா 0 to 35 பிஎஸ்ஐ 5.5 மினிட்ஸ் சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1 hour நீங்கள் வந்து டயர் இன்ஃபில்டரை யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. பட் 30 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும் டயர் இன்ஃபில்டரை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹீட் ஆக சான்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக 30 மினிட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் பார்த்து ஆன் பண்ணுங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33 பிஎஸ்ஐ வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இது வந்து ஷட் ஆஃப் ஆகிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு செப்பரேட்டாக பட்டன்லாம் அழுத்திலாம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இதை ஷட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா அதே இப்போ உங்களுடைய டயர் வந்து என்ன பிஎஸ்ஐயில் இருக்குன்றது காட்டுது பாருங்கள். 33.5 ப்ளஸ் ஆர் மைனஸ் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஓவரலாக உங்களுக்கு வந்து 7லேருந்து 33.5 பிஎஸ்ஐ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏரும் ஃபில் ஆகிடுச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஷட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ ஏர் வாஷ் பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹீட்டாகவே இருந்தது நான் ரிமூவ் பண்ணும்போது. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹீட்லாம் கிடையாது. ஸோ எனிவே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. பிகாஸ் 0 to 35 பிஎஸ்ஐ எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு சேஃபராக நீங்கள் வந்துட்டு ஏர் வாஷை டயர் வால் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீங்கள் வந்து அழுத்தல எடுக்காதீங்க. பிகாஸ் டயர் வாலுக்கு அந்த பின் வந்து அப்படி இப்படி உங்களுக்கு ஷேக் ஆகிடுச்சு அப்படின்னா ஏர் லீக் ஆக சான்ஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. கிராஷ் டைப் த்ரெட்ன்றதுனால உங்களுக்கு வந்து டேமேஜ்லாம் வர வாய்ப்பு இல்லை. நீங்கள் லூஸ் பண்ணும்போதும் அதில் டைட் பண்ணும்போதும். மற்றபடி ஓஸ் நீங்கள் வந்து எப்படி எடுத்தீங்களோ அதே போல் நீங்கள் வந்து பிளேஸ் பண்ணிவிடுங்க உங்களுடைய டயர் இன்ஃப்ளேட்டரில். இன்ஃப்ளேட்டரில் பார்த்தீங்கன்னா எல்இடி லேம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நைட் டைமில் நீங்கள் ரோட் சைடில் உங்களுக்கு எல்இடி லைட் அந்த மாதிரி தேவைப்படும். அதுக்காக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.5 வாட்ஸ் × 5 பல்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குதுன்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா another 2 டைப் இருக்குது. ஸோ இதே உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளிங்கிங்கில் இன்னொரு டைப் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு another லைட் கொஞ்சம் டிம்மாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டைப் ஆஃப் லேம்ப் இதில் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளைன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளிங்கிங், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நமக்கு ரெட் கலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க எமர்ஜென்சி லைட் மாதிரி. 3 டைப் ஆஃப் லேம்ப் நமக்கு இதில் வந்து க்ளோ ஆகுதுன்னு சொல்லுவேன். ஸோ 3மே பார்த்தீங்கன்னா தேவையானது. என்ன பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொடுத்துருவான்னு சொல்லலாம். அதுவும் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக நைட் டைமில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரோட் சைடில் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நீங்கள் வந்து வேறு எங்கேயாச்சும் யூஸ் பண்ணும்போதும் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த டூசாவோட A6 நியூ மாடல் டயர் இன்ஃப்ளேட்டரோட அன்பாக்சிங், ரிவ்யூ அண்ட் டெஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிம்பிளாக கேட்டிங்கன்னா கார் வச்சுருக்கவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டயர் இன்ஃப்ளேட்டர் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லுவேன். ஸோ அட்லீஸ்ட் இந்த ரேஞ்ச் உங்களுக்கு டூசா வந்து 2700 rupees டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. இதில் உங்களுக்கு 1200 அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பிராண்ட்ஸ்லேயே கொடுத்துறாங்க. அமேசான் பிராண்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் இன்ஃப்ளேட்டர் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 1000 rupees ரேஞ்சில் உங்களுக்கு இன்னும் பாட்டம் லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுட் பம்ப் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக காரில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஏர் பம்ப் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லுவேன். ஸோ ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. அது நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரூபாய் டயர் பஞ்சருக்கு அட்லீஸ்ட் ஏர் வேணும். கண்டிப்பாக அந்த டைமில் யாருமே இல்லைனாலும் ஜஸ்ட் நீங்கள் டயர் இன்ஃப்ளேட்டரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பம்போ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக வெஹிக்கிளை மூவ் பண்ணி கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு போக முடியும். அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ கண்டிப்பாக எவ்வளோ செலவு பண்ணுறோம், மற்றபடி பார்த்தீங்கன்னா 1000 rupees கீழே நீங்கள் வந்து ஹேண்ட் பம்ப் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் அதை வாங்கலாம். இல்லை டயர் இன்ஃப்ளேட்டர் போகிறதுனாலே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். டூசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் பிராண்ட். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் இவங்களாம் அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு சொல்லுவோம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான டயர் இன்ஃப்ளேட்டர் கொடுத்துருக்காங்க குளோபலாகவும், அதே நேரத்தில் இந்தியாவிலையும். ஸோ என்னுடைய வியூ படி ஸோ இந்த டயர் இன்ஃப்ளேட்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 rupees கம்மியாக வாங்கியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா 3100 ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு வந்து 2700 ரேஞ்சில். ஸோ இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச டிஸ்கவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அமேசானில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், கார்டு ஆஃபர் அந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டூசா A6 நல்ல ஒரு காம்பேக்ட் அண்ட் வெயிட்லெஸ் டயர் இன்ஃப்ளேட்டராக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டில். பட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன சொல்லலாம், அந்த பேக் சைட் கவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது கண்டிப்பாக டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவேன். டயர் இன்ஃப்ளேட்டர் ஸ்பீட், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ எங்கே போனாலும் நீங்கள் வந்து காம்பேக்டாக ஈஸியாக கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கேரி பேக் கொடுத்துருக்குது இன்னுமே கம்ஃபர்ட்டாக இருக்கும் நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.